welcome back to class. Today we are learning about phonics story. What letter is this? This letter is Z and the phonic sound is Z and the phonic sound is Z. Let us Z kind of phonics story பார்ப்போமா? இந்த ஸ்டோரியில ஒரு பாப்பா ஜீப்ரா டாய் எடுத்துட்டு விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளில நின்று விளையாடுறதுக்காக போனுச்சான். அவங்க வீட்டு கார்டன்ல நிறைய ஃப்ளார்ஸ் இருந்துச்சான். அந்த ஃப்ளார்ஸ்லாம் என்ன பண்ணும்? தேனி வந்து தேன் எடுக்குமா? அதே மாதிரியே தேனி வந்து தேன் எடுக்கிறதுக்காக வந்துச்சான். தேன் எடுத்துட்டு பறந்து போகும்போது அது எப்படி பறந்துச்சான்? அப்படின்னு பறந்துச்சான். அது அந்த பாப்பா பார்த்துட்டு என்ன பண்ணாங்களாம்? அவங்க கையை எப்படி வச்சுட்டு ன்னு செஞ்சாங்களாம். இஸ்ங்கிறது என்ன? லெட்டர் ஜியோட ஃபோனிக் சவுண்ட். லெட்டர் ஜியோட ஃபோனிக் சவுண்ட் என்ன? நீங்களும் உங்க வீட்டில் சொல்லுங்க. ஃபோனிக் சவுண்டே சொல்லுங்க. தேங்க்யூ கிட்ஸ். பாய்.